Subscribe for new videos. So, okay, today's topic NMS 2019, the Scholastic Aptitude Test. Already in the question paper, on the 10 questions on the last period of part of the part 2 video, remaining 10 questions part 1. No, 101 to 110 questions part 4. So, part 1, first question number 101. And now, dividing from simple 10m square minus 5m by 2m minus 1. The division panna, yella avala answer kekkanga. Simple ma. In the mala, 5 is common pannalama. 5 is common pannalama. Inga 2 m, 2 m irukku, 1 m irukku. 1 m yum common pannalama. Appo 5 m is common pannalama. Inga paathinga 10 irukku. 10 la 5 vandhuchana, inga 5 irukuma? Appadi illa. 10. 5 how many times is 10 aagum? So 5 how many times? 5 2 is 10 na appo 2 irukum. M square na 2M irukku. Appo adhula 1 M vandhuchana innoru M irukuma appo 2M aagum. So minus 5M. Irukku 5M da 5M appadi veli vandhucha appo adha neenga minus pannunga. By kida enna irukku? So 2M minus 1. Appo idhu 2M minus 1 2M minus 1 cancel aachuna. Find out get 5M is the answer. So option 1. Option 1. Okay ma. Next. Question number 2 paathona, the number which is subtracted from minus 6 by 11 to get 8 by 9 is. In the same last part 1 la idhe modula polynomials paathona, so numbers ketta in the model paathala paathu question kelutinga enna. So minus 6 by 11 irundhu endha idhu vandha number subtraction pannom inga or number varum indha number subtraction panna evlo varum solranga na 8 by 9 வருது அப்ப இங்க என்ன வரும்னு கேக்குறாங்க அப்ப இது மைனஸ்ல இருக்கு இந்த நம்பர் நமக்கு வர வேண்டியது இந்த மைனஸ் அந்த வரைக்கும் அமைச்சிடலாம் இந்த வரைக்கும் இருக்கு சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் x ன்னு நினைச்சுக்கலாம் ஓகேங்களா மைனஸ் x ஆகுமா அந்த அப்ப என்ன பண்ணணும் மைனஸ் 6 by 11 இந்த மைனஸ் x அந்த பக்கம் போயிடும் இந்த பிளஸ் 8 by 9 இந்த பக்கம் எடுத்துக்கலாம் மைனஸ் 8 by 9 ஆகும் மைனஸ் x இந்த பக்கம் பிளஸ் x இது சிம்பிளிஃபை பண்ணா போதும் நமக்கு அந்த எல்லாம் தெரிஞ்சிடும் ஓகேங்களா இப்போ பார்த்தோம்னா 11 க்கு 9 க்கு எல்சிஎம் வந்து 99 சார் ஜஸ்ட் கிராஸ் மார்க்கிங் பண்ணனும் 11 சோ ஃபர்ஸ்ட் வந்து இதுங்களா தி 9 6 ஆஸ் 54 நடுவுல வந்து மைனஸ் ஆர் மைனஸ் தான் வருது சோ 54 மைனஸ் சாரி எஸ் மைனஸ் 11 8 ஆஸ் 88 இந்த மைனஸ் 6 இருக்குல்ல மைனஸ் 54 சோ மைனஸ் 54 மைனஸ் 88 பை 99 தட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் அப்ப என்ன பார்த்தீங்கன்னா 80 or 50 வந்து 130 138 142 minus 142 by 99 so x value இதுதான் minus 142 by 99 ஆகும் so option பார்த்தோம்னா இது கூட option number 2 ல minus 142 by 99 ஆகும் ஓகேங்களா so next question number 103 So, the area of the shaded part, if you have 4 areas shaded, then you can find the area of the shaded part. Okay, so the part of the actually the square shape, you can find the 10 centimeters. Okay, so the number of actually the square that the shaded part is the quadrant circle. So, you can find the shaded part is the quadrant circle. How many quadrant circle is there? 4 so 4 quadrant circles na or circle aguma appo circle radius kandupidicha podu illaya appo idu full ah vandu 10 centimeters anna namu inge irundhu idu varaikum da radius aagum circle kanna appo 10 inge irundha idha aagum appo indha pakkam 5 irukum indha pakkam 5 appo radius vandu 5 centimeters ah eduthukonom appo area vandha na direct ah enna pannala so area of circle kandupidichiradha ஏன் சார் ஏரியா ஆஃப் சர்க்கிள் கண்டுபிடிக்கணும்னா இங்க 4 குவாட்ரன் சர்க்கிள்ஸ் 4 குவாட்ரன் சர்க்கிள்ஸ் ஜாயின் பண்ண ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகும் அதனால நான் டைரக்டா ஏரியா ஆஃப் சர்க்கிளே பண்ணுறேன் சோ ஃபார்முலா என்ன
pi r square. Okay, 2 years ago, 70,000 buy value.
அது எவ்ரி இயர் என்ன ஆகும்னா 4% வேகத்தில் வந்து டிப்ரிஷியேட் ஆகும், டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அப்போ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ எவ்வளோ ஆகும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, இந்த ஃபார்ம்லாம் பார்த்தோம்னா, ஸோ P into 1 minus R by 100 whole power n னு சொல்றாங்க. எப்படி சப்ளை பண்றோம் பாருங்க. சோ 2 இயர்ஸ் முன்னாடி எவ்வளவு இருக்கு P என்ன? 70,000 70,000 ஓகேங்களா. 2 இயர்ஸ் முன்னாடி 70,000 ஆ, அப்ப 1 minus R எத்தனை பர்சன்ட் சொல்றீங்க? 4% னா 4 by 100 n எத்தனை வருஷத்துக்கு? 2 இயர்ஸ். அப்புறம் n பிளஸ் வந்து 2 போடணும். அப்ப சிம்பிளிஃபை பண்ணோம்னா, ஸோ 70,000 இன்டூ எல்சிஎம் வந்து 100 ஃபோர் போச்சுன்னா 96 ஆகும். அப்போ 96 ஸ்கொயர். அப்போ என்ன பண்ணலாம், 70,000 இன்டூ 96 பை 100 ஹோல் ஸ்கொயர் மீனிங் என்ன, 96 பை 100 இன்டூ 96 பை 100. அப்போ இந்த 2 0s 2 0s ஆக இந்த 2 0s இந்த 2 0s எல்லாமே கேன்சல் ஆச்சா. அப்போ என்னதான் பெண்டிங் இருக்குன்னா 7 இன்டூ 96 இன்டூ 96 இந்த மூணுமே நீங்க ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து 64,512 ஆகும். அப்போ ப்ரெசென்ட் எவ்வளோ இருக்குன்னா அது வேல்யூ வந்து 64,000 ஆகும். ஓகேங்களா. ஸோ இது நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 109 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ லேடர் ஆஃப் 20 feet லீன்ஸ் அகைன்ஸ்ட் ஏ வால் அட் ஏ ஹைட் ஆஃப் 16 feet. ஜஸ்ட் ஒரு வால் இருக்கு, இதுக்கு வந்து நம்ம என்ன பண்றாங்கன்னா ஒரு லேடர் வந்து போறாங்க. வந்து 20 feet இருக்கு, எவ்வளோ ஹைட்ல போட்டிருக்காங்கன்னா 16 feet ஹைட்ல போட்டிருக்காங்க. அப்போ இந்த பிளேசஸ் இதுக்கும் இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. So, how far is the base of the ladder from the wall? And the wall is the base of the ladder. How far distance is the base of the ladder? So, what is the difference? One Pythagoras theorem. Right angle triangle form of that. So, that is Pythagoras theorem. Pythagoras theorem is what we call hypotenuse square. Hypotenuse square is equal to side square plus side square. So, hypotenuse is 20. So, 20 ஸ்கொயர் இப்போ ஒரு சைடு வந்து 16 ஸ்கொயர், இன்னொரு சைடு தெரியாது தான் நம்ம கண்டுபிடிக்கணும் எக்ஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், 20 ஸ்கொயர் வந்து 400, 16 ஸ்கொயர் வந்து 256, இன்னொரு தெரியாது எனக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ 400 மைனஸ் 256 இஸ் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ 144 ஆகும். ஸோ 400 256 போச்சுன்னா 144. அப்போ எக்ஸ் வேல்யூ அப்போ 144 டுவெல் ஸ்கொயர் தானே. அப்போ பவர்ஸ் ஈக்குவல் வச்சுன்னா பேசஸ் ஈக்குவல். அப்போ எக்ஸ் வேல்யூ 12. அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னா 12 feet டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்கிறோம். ஓகேங்களா. சரி இப்படி பண்ணலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பண்ணுறேன், 10. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபாதர் இஸ் 5 times as old as her daughter. ஸோ இங்கே வந்து என்னன்னா daughter and father. Daughter, father. என்ன சொல்லிருக்காங்க, father is 5 times as old as her daughter. Daughter விட father வந்து 5 times வந்து வயசுல பெரியவர். அப்போ daughter வந்து x இயர்ஸ் இருந்துச்சுன்னா father வந்து 5x. அப்படி 5 times சொல்லியிருக்காங்க, அப்போ 5x ஆகும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, after 2 years. After 2 years. அப்போ after 2 years இந்த பொண்ணுக்கு அந்த டாக்டருக்கு வந்து எக்ஸ் பிளஸ் 2 ஆகும், ஃபாதருக்கு வந்து 5x+2 ஆகும். ஏன்னா 2 இயர்ஸ் ஆட் பண்ணிடலாம் ஆஃப்டர் 2 இயர்ஸ்னா. ஓகே, ஆஃப்டர் 2 இயர்ஸ் த ஃபாதர் வில் பி 4 times அஸ் ஓல்ட் ஆஸ் இஸ் டாட்டர். ஸோ 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா டாட்டர் விட 4 times அதிகமாக இருப்பார். 4 times அது நம்ம 5x ஃபார்ம் பண்ணோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, 4 times ஆஃப் டாட்டர் இஸ் ஈக்குவல் டு ஃபாதர்ஸ் ஏஜ். இப்படி போடலாமா? ஸோ 2 இயர்ஸ் அப்புறம் ஃபாதர் வந்து அந்த டாட்டர் விட 4 times அதிகமாக இருக்கு. இவர் அதிகமாக இருக்காரு, அப்போ இந்த பொண்ணு கம்மியாக இருக்குது மீனிங். அதனால இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணா 4 times மல்டிப்ளை பண்ணிட்டு போத் என்ன ஆகும்னா ஈக்குவல் ஆகும். ஓகேங்களா. அப்போ என்ன ஆகும், 4 into x 4x 4 2 8 என்ன இருக்கு, 5x+2 வந்து அப்படியே இருக்கு. அப்போ சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம், இந்த +4x அந்த பக்கம் போகணும், இந்த +2 வந்து இந்த பக்கம். ஸோ 8+2 இதெல்லாம் வந்துச்சுன்னா -2 ஆகும். ஆல்ரெடி 5x இருக்காங்க, இந்த +4 அதில் போச்சுன்னா -4x ஆகும். அப்போ 5x 4x போச்சுன்னா
1x ஏற்கு 2 போச்சுன்னா 6 அப்பு x value வந்து 6 தன் வந்திருக்கா ஆனால் என்ன கேட்டுக்கு வந்திருக்கு the present age of the daughter actually இதுன் present age இது after 2 years இந்த present age எவ்வளோ present age x x value எவ்வளோ வந்திருக்கு 6 அப்பு present age of daughter வந்து 6 years ஆகும் so option பார்த்தும்னா yes sir second option okay ma'am so இதுதான் NMS 2019 question paper la namak ketta 20 questions already last year 10 questions paathirukom so indha remaining 10 questions paathirukom okay la so thank you. Subscribe for new videos.